ஹாய் ஹலோ வணக்கம். உங்களோட உங்களோட லவ் பேர்ட்ஸ் ஆர் பேர்ட்ஸ் எதுவும் ரொம்ப நாளாக கத்தலை, அப்புறம் நம்ம பேச்சுக்கு ரியாக்ட் பண்ணலை அப்படின்னா இப்போ நாங்கள் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்கோம். என்னென்னா ஃபோனில் இந்த லவ் பேர்ட்ஸோ இல்லை பேர்ட்ஸ் கத்துற சவுண்டு கேட்டால் அது நல்லா ரியாக்ட் பண்ணுது. ஸோ இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? பார்த்தீங்களா? ஆக்சுவலாக ஃபோனில் போட்டிருக்கோம். அது தேட ஆரம்பிக்குது. அது நெஸ்ட் மேலே ஏறிச்சு, பார்த்தீங்களா? அது நெஸ்ட் மேலே ஏறிச்சு. ஆஃப் பண்ணிடு. சைலண்ட் ஆகிட்டாங்க பாருங்க. அந்த அந்த டோன் போட்டால் அவங்க அது கரெக்டாக ரியாக்ட் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ பாவா அவன் விசில் அடித்து பேசினாலுமே கரெக்டாக ரியாக்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி தான் இந்த நெஸ்ட்டு வாங்கிட்டு வந்தார். ஸோ அவங்க இப்போ தான் பழகிட்டு இருக்காங்க, அதனால ரொம்ப சாந்தமாக இருக்காங்க. ஹலோ சொல்லுங்கள். இதுக்கு நாங்கள் என்ன பேர் வச்சுருக்கோன்னா, ப்ளூ எங்களில் மேலு, க்ரீன் ஃபீமேலு. ஸோ இவனுக்கு அவளுக்கு கீக்கி, இவ பேர் பிக்கி அப்படி சொல்லி நாங்கள் பேர் வச்சுருக்கோம். கொஞ்சம் ரைமிங்காக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தான் அவங்க நெக்ஸ்ட்டு பழகுறாங்க. இன்னொரு டைம் சவுண்ட் போடுறோம், அது எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஹலோ, நாங்கள் பேசினா பேச மாட்டீங்க. பெண் பறவைங்கிறது காட்டி கொடுக்குது பாருங்க. நெக்ஸ்ட்டில் போய் அது உட்காந்து அதோட கன்வீனியண்ட்டாக இருக்கா இல்லையான்னு கரெக்டாக பார்க்குது. அதை ஆஃப் பண்ணிடுங்க, அவங்க கத்திகிட்டே தான் கிடக்கும். ஸோ உங்களோட லவ் பேர்ட்ஸ் உங்ககிட்ட பேசல, ரியாக்ட் பண்ணல அப்படின்னா இந்த மாதிரி சவுண்ட்ஸ் கொடுங்க. நீங்கள் விசில் அடிங்க. இப்போ அவர் விசில் அடித்தாலுமே அது ரியாக்ட் பண்ணும். அதையும் காட்டுறேன். புதுசாக இப்போ நாங்கள் பிளேஸ் சேஞ்ச் பண்ணனால கொஞ்சம் எல்லாம் அமைதியாக இருக்காங்க. அந்த விண்டோவில் இருந்ததா, இப்போ நாங்கள் இந்த விண்டோவுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். கொஞ்சம் ஏர் வென்டிலேஷன் நல்லாயிருக்கும். அங்கே ரொம்ப சூடாக இருந்துச்சு, ஹீட்டு வேறு. ஸோ ஜாலியாக எல்லாம் விளையாடட்டும்.